ஹலோ வணக்கம். நான் உங்கள் நித்யா. இன்றைக்கி நான் டைலரிங் மிஷினில் ப்ராப்ளம் வந்தால் அதுக்கு தேவையான டிப்ஸ் தான் சொல்ல போகிறேன். இப்போது டைலரிங் மிஷினில் சவுண்ட் அதிகமாக இருக்குது, கட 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 கடன் நிறைய சவுண்ட் வந்துக்கிட்டே இருக்குன்னா அதுக்கு நம்ம என்ன பண்ணணும்னா மிஷினில் கேஸ் எடுத்துக்கணும். கேஸ் எடுத்துட்டு அதில் இருக்கிற பாபினை தனியாக எடுத்துட்டு இந்த கேஸை மிஷின் ஆயில் போட்டு ஒரு நைட்டு ஃபுல்லாக ஊற வச்சிடணும். இது நம்ம போடுற மிஷின் ஆயில் இந்த கேஸை ஃபுல்லாக மேலே இருக்கிற வரைக்கும் ஆயில் ஊற்றி நல்லா ஊற வச்சிடணும். காலையில் எடுத்து தொடச்சிட்டு நீங்கள் இதை மிஷினில் போட்டிங்கன்னா உங்களுக்கு அந்த சவுண்ட் கம்மியாகிடும். நான் கேஸை மிஷின் ஆயிலில் போடணும்னு சொன்னேன் இல்லையா? மிஷின் ஆயில்னால் வேறு எதுவும் கிடையாதுங்க. மிஷின் ஆயில்னால் ஆஃப் கெரோசின் ஆஃப் கோகோனட் ஆயில், பாதி மண்ணெண்ணெய் பாதி தேங்காய் எண்ணெய். இதை நீங்கள் ஒரு பாட்டிலில் ஊற்றி நீங்களாகவே மிக்ஸ் பண்ணிக்கலாம். இதுதான் மிஷின் ஆயில். நம்ம கோகோனட் ஆயில் யூஸ் பண்ணலாம், பட் ஆனால் கோகோனட் ஆயில் கிளைமேட்டுக்கு ஏற்ற மாதிரி அது கெட்டி ஆகிடும். இப்போ பனி டைம்லன்னா பார்த்தீங்கன்னா பனி சீசனில் தேங்காய் எண்ணெய் உறைஞ்சி போய்டுன்னு சொல்லுவாங்க இல்லைங்களா? அந்த மாதிரி நம்ம மிஷினில் தேங்காய் எண்ணெய் விடும் பொழுது அது பார்ட்ஸ் எல்லாம் போய் உறைஞ்சி போய் ஒட்டிக்கிட்டு இருக்கும். ஸோ அதை அந்த உறைஞ்சி போன தேங்காய் எண்ணெயை மெல்ட் பண்ணுற மாதிரி கெரோசினை மிக்ஸ் பண்ணுறதுனால அதுதான் ஒரு கரெக்டான கன்சன்டன்ஸ் மிஷின் ஆயில். நீங்கள் கடையில் வாங்கினாலும் இப்படி தான் இந்த மெத்தடில் தான் மிஷின் ஆயில் கொடுப்பாங்க. ஸோ நீங்கள் வீட்லேயே ரொம்ப ஈஸியாக மிஷின் ஆயில் ரெடி பண்ணிக்கலாம். நான் மிஷின் ஸ்டிச் பண்ண ஆரம்பித்த காலத்துலேருந்து இப்படி தான் மிஷின் ஆயில் யூஸ் பண்ணுறேன். ஒரு நாளும் கடையில் வாங்கினதே கிடையாது. இப்போ நான் டிப்ஸ் நம்பர் 2 சொல்ல போகிறேன். இப்போது நம்ம மிஷினில் ஸ்டிச் பண்ணும்போது லூப் வந்துச்சுன்னா என்ன பண்ணுறது? இப்போது நூல் லூப் அடிக்குது, தையல் லூப் அடிக்குது, கீழே லூப் அடிக்குது, மேலே லூப் அடிக்குதுன்னா அதுக்கு நம்ம என்ன பண்ணால் அது சரியாகும்னு தான் நான் இப்போ சொல்லித்தர போகிறேன். தையலுடைய கீழ்ப்பகுதியிலையும் மேல் பகுதியிலையும் சரியாக தையல் வரலன்னா என்ன செய்யணும்னா நம்ம டென்ஷன் டிஸ்கை அட்ஜஸ்ட் பண்ணால் சரியாயிடும். இப்போது என்னுடைய மிஷினில் எந்த ப்ராப்ளமும் இல்லை. ஸோ ஸ்டிச்சஸ்லாம் கரெக்டாக இருக்குது. இப்போ பாருங்கள், தையல் சரியாக வராமல் லூப் அடிக்கிறதுனா இப்படி மேலே ஒரு தையல் விட்டு ஒரு தையல் இப்படி லூஸாக இழுத்த மாதிரி இருக்கும். இந்த மாதிரி ப்ராப்ளம் மிஷினில் இருந்ததுன்னா நம்ம ஒரு அட்ஜஸ்ட்மெண்ட் பண்ணால் அந்த ப்ராப்ளம் சரியாயிடும். அது என்னென்னா டென்ஷன் டிஸ்க். இங்கே பாருங்கள், இதுக்கு பேர் தான் டென்ஷன் டிஸ்க். உங்களுடைய தையல் மிஷினில் இந்த மாதிரி இருக்கும். இதுக்கு பேர் தான் டென்ஷன் டிஸ்க். நம்மளுடைய தையல் லூப் அடிக்குதுன்னா டென்ஷன் டிஸ்கில் இருக்கிற மெஷர்மெண்ட் லூஸாக இருக்குதுன்னு அர்த்தம். ஸோ நம்ம இதை லைட்டாக டைட் பண்ணனா அந்த லூப் அடிக்கிற ப்ராப்ளம் சரியாயிடும். அதே மாதிரி இன்னொரு ப்ராப்ளம், ஊசியிலேருந்து நூல் நம்ம தையல் போடும்போது நூல் அறுத்துக்குதுன்னா நம்ம என்ன பண்ணணும்னா, நம்ம தையலில் நூல் அறுந்து போகுதுன்னா அப்போது டென்ஷன் டிஸ்க் ரொம்ப டைட்டாக இருக்குதுன்னு அர்த்தம். ஸோ அந்த டைமில் நம்ம டென்ஷன் டிஸ்கை ஒரு 2 டைம்ஸ் இந்த மாதிரி நம்ம லூஸ் பண்ணனா போதும். ரொம்ப அதிகமாக லூஸ் பண்ணால் தையல் லூப் அடிக்க ஆரம்பிச்சிடும். நம்ம லூஸ் பண்ணால் இந்த ப்ராப்ளம் சால்வ் ஆகிடும். இந்த டென்ஷன் டிஸ்கை நம்ம கரெக்டான மெஷர்மெண்ட்டில் வச்சோன்னா நம்மளுடைய ஸ்டிச்சிங் கரெக்டாக இருக்கும். இது ஒன்று லூஸ் ஆகவோ இல்லை ரொம்ப டைட்டாகவோ இருந்தால் தான் நம்மளுக்கு ப்ராப்ளம் வரும். தேங்க்ஸ் ஃபார் வாட்சிங் திஸ் வீடியோ. உங்களுக்கு இந்த டைலரிங் டிப்ஸ் பிடிச்சிருந்தா இந்த வீடியோவை ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். தேங்க்ஸ் ஃபார் வாட்சிங் திஸ் வீடியோ.